The doctrine of the church. சபைக்கு அடுத்த உபதேசம். Now we have listed out 7 of them as found in Ephesians 4th chapter. அதை எபேசியர் 4ஆம் அத்தியாயத்திலே 7 உபதேசங்களை நாம் பார்த்தோம். And we have rearranged them in a chronological or rather a logical sequence. அதை நாம் கால கிரமத்தின்படியான இல்லை என்றால் நாம் புரிந்து கொள்வதற்கு ஏற்ற முறையிலே வரிசைப்படுத்தி அவைகளை நாம் பார்த்தோம். The first one was one God and Father. ஒரே பிதாவும் ஒரே தேவனும் உண்டு. Growing in the Lord or growing in Christian life means increasing ever and ever in the knowledge of God. நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே வளருவது என்று சொன்னால் தேவனுடைய அறிகிற அறிவிலே மென்மேலும் வளர்ந்து விருத்தி அடைவது என்று அர்த்தம். But at the same time we can never ever fully comprehend or understand the depth of God. ஆனால் அதே நேரத்தில் தேவனுடைய அனந்த ஞானத்தை முழுவதுமாக நாம் ஆராய்ந்து அறிய முடியாது. We began studying some attributes of God. நாம் தேவனுடைய சில குணாதிசயங்களை பற்றி படிக்க ஆரம்பித்தோம். God is absolutely independent. தேவன் முற்றிலுமாக எதையும் சாராதவர். And God is unchangeable. தேவன் மாறாதவர். Now we will go to point number 3. God is eternal. இப்பொழுது 3ஆம் குறிப்பிற்கு செல்லுவோம். தேவன் நித்தியமானவர். Which means he has no beginning and he has no end. அப்படி என்றால் அவருக்கு ஆரம்பமும் கிடையாது, துவக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது என்று அர்த்தம். Turn with us to book of Psalms 90th chapter. சங்கீதங்களிலே 90வது சங்கீதத்தை பார்ப்போம். We will read the second verse. 2வது வசனம். Before the mountains were brought forth, or ever you had formed the earth and the world, even from everlasting to everlasting you are God. பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அநாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். These are all beautiful texts and these words are so excellently and succinctly coined, so these are all worth memorizing. இது போன்ற வசனங்கள் எவ்வளவோ கவனமாக அழகாக ஆழமான அர்த்தத்துடன் எழுதப்பட்ட வசனங்கள் ஆகையால் இவற்றை மனனம் செய்வது உபயோகமாயிருக்கும். 4th verse of the same psalm. அதே 90வது சங்கீதத்திலே 4வது வசனம். 1,000 years in your sight are like yesterday when it is past, and like a watch in the night. உமது பார்வைக்கு 1000 வருடம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமம் போலவும் இருக்கிறது. In other words, God knows the end from the beginning. இன்னும் மற்றொரு விதத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தேவன் முடிவை துவக்கத்திலிருந்தே அறிவார். Turn with us to book of Isaiah 46th chapter and I will read verses 9 and 10. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 46வது அத்தியாயத்திலே 9வது 10வது வசனங்களை வாசிப்போம். Just because some of these words you are very familiar with, don't become lazy to turn to the passages. Turn to the passages, see them in your Bibles, and your faith will be renewed and strengthened. இந்த வேத வசனங்கள் உங்களுக்கு தெரிந்ததா இருந்தாலும் நன்கு அறிமுகமானதா இருந்தாலும் தயவு செய்து உங்கள் வேத புத்தகத்தை அந்த வசனத்திற்கு திருப்புங்கள். உங்கள் வேத வசனத்தை திருப்பி அந்த வசனத்தை படியுங்கள். உங்களுடைய விசுவாசம் வளருவதை திடப்படுத்துவதை உணர்வீர்கள். Remember the former things of old, for I am God and there is no other, and I am God, there is none like me. Declaring the end from the beginning. முந்தி பூர்வ காலத்திலே நடந்தவைகளை நினையுங்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை. பூர்வ காலம் ஆதி முதல் அறியப்படாதவைகளை ஆதி முதற் கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற் கொண்டும் அறிவிக்கிறேன். God declares the end from the beginning. ஆண்டவர் முடிவை துவக்கத்திலிருந்து அறிவிக்கிறவராய் இருக்கிறார். Those of you who have had an opportunity to pray with me, this is one of my very favorite texts. Any situation, any program, any problem, any project, I always acknowledge before the Lord to start with, Lord, you know the end from the beginning. So Lord, guide us, lead us, equip us, prepare us. That's how I used to pray.
என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறவர்களுக்கு தெரியும், எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வசனம் இந்த வசனம் தான். எந்த நிகழ்ச்சியா இருக்கட்டும், எந்த ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும், செய்ய வேண்டிய காரியங்களை முடிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் தேவனுடைய சமூகத்திலே நான் இதை அறிக்கை செய்வேன். ஆண்டவரே, நீர் முடிவை துவக்கத்தில் இருந்தே அறிவீர், ஆகையினால் எங்களுக்கு பலன் தாரும், ஞானம் தாரும், எங்களை பலப்படுத்தும் என்று சொல்லி கேட்பேன். Book of Deuteronomy 33rd chapter and verse 27. உபாகமம் புத்தகத்திலே 32வது அத்தியாயம் 33rd chapter 27th verse. 33வது அத்தியாயம் 27வது வசனம். The eternal God is your refuge and underneath are the everlasting arms. அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். Sister Sara Navaroji, the Tamil Christian poetess, has given us a beautiful song, Anadi Devan Unadikalame. That song is full of this particular truth that we are studying now. தேவனுடைய ஊழியர் சாரா நவரோஜி அவர்கள் இந்த வசனத்தை கொண்டு அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரமே என்று சொல்லுகிற ஒரு அழகிய பாடலை தமிழ் கிறிஸ்தவ உலகிற்கு அளித்திருக்கிறார். 1 Timothy 1st chapter and 17th verse. 1 தீமோத்தேயு 1வது அத்தியாயம் 17வது வசனம். Now to the King eternal, immortal, invisible, to God who alone is wise, be honor and glory forever and ever. Amen. 1 தீமோத்தேயு 1:11 நித்திய 17வது வசனம். நித்தியமும் அழிவில்லாமையும் அதர்சனியுமுள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். Beloved, studying theology or understanding of God leads us to a meaningful and acceptable worship. பிரியமானவர்களே, இறையியலை கற்றுக்கொள்வது, தேவனை குறித்த அறிவை அறிந்து கொள்ளுவது நம்மை ஒரு அர்த்தபூர்வமுள்ள ஆராதனைக்கு வழி நடத்தும். God is eternal. தேவன் நித்தியமானவர். The fourth truth that we are studying is God is omnipresent. நாம் படிக்கிற 4வது சத்தியம், தேவன் சர்வ வியாபகர். Turn with us to book of Jeremiah 23rd chapter. எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 23வது அத்தியாயத்திற்கு திருப்புங்கள். We will read verses 23 and 24. 23 24வது வசனங்கள். Am I a God near at hand, says the Lord? Am not a God afar off? எரேமியா 23 நான் சமீபத்திற்கு மாத்திரமா தேவன், தூரத்திற்கும் தேவன் அல்லவா என்று கர்த்தர் சொல்லுகிறார். Can anyone hide himself in secret places? So I shall not see him, says the Lord. Don't I fill heaven and earth, says the Lord. யாவனாகிலும் தன்னை நான் காணக்கூடாதபடிக்கு மறைவிடங்களில் ஒளித்துக் கொள்ள கூடுமோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவர் அல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். So in order to pray for the salvation of Delhi, you don't need to go and pray in Delhi. You can pray from Dharmaburi. Delhi will be touched by the Lord. ஒருவேளை டெல்லியில் இருக்கிறவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் டெல்லிக்கு போய் ஜெபிக்க வேண்டிய அவசியமில்லை. தர்மபுரியில் இருந்து கொண்டே ஜெபித்தால் டெல்லியில் உள்ளவர்கள் தொடப்படுவார்கள். Because the Bible says, am I a God only for the near? Am I not a God afar off also? ஏனென்றால் தேவன் சொல்லுகிறார், நான் சமீபத்திற்கு மாத்திரமா தேவன், தூரத்திற்கும் தேவன் அல்லவோ. He cannot be contained in any space because God has no dimension. தேவனுக்கு எந்தவித பரிமாணமும் கிடையாது, ஆகையினாலே அவரை ஒரு இடத்தில் அடைத்து வைக்க முடியாது. And he cannot be localized also. அவரை ஒரு இடத்தில் இருத்தி வைக்க முடியாது. If only you can localize deity, you can say that place has got a sanctity. When you cannot localize deity, there is no sanctified place on the face of the earth today. ஒருவேளை நீங்கள் தெய்வத்தை ஒரு இடத்தில் இருத்தி வைக்க முடியும் என்று சொன்னால் இந்த இடம்தான் பரிசுத்த ஸ்தலம் என்று அதை குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் நீங்கள் தேவனை அப்படி வைக்க முடியாததினாலே பூமியிலே எந்த இடத்தையும் பரிசுத்தமான இடம் என்று எதையும் சொல்ல முடியாது. Solomon understood it by the wisdom God gave him. தேவன் கொடுத்த ஞானத்தினாலே சாலமோன் ராஜா இதை புரிந்து கொண்டான். 1 Kings 8th chapter and verse 27. 1 ராஜாக்களின் புத்தகம் 8வது அத்தியாயம் 27வது வசனம். Will God indeed dwell on earth? Behold, heaven and the heaven of heavens cannot contain you. How much less this temple which I have built. 1 ராஜாக்கள் 8:27. தேவன் மெய்யாக பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே. நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம். Nobody can build a better temple or a prayer hall than Solomon. ஒரு சாலமோனை பார்க்கிலும் சிறந்ததான ஒரு ஜெப ஆலயத்தையோ கோயிலையோ யாராலும் கட்ட முடியாது. Even Solomon, he said, even heaven of heavens cannot contain God.
can this small temple, this structure can contain him? அப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டின சாலமோனே இப்படி சொல்லுகிறார், வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளக்கூடாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம். Book of Isaiah 66th chapter, the first 2 verses. ஏசாயா 66வது அத்தியாயம் முதல் 2 வசனங்கள். Heaven is my throne and earth is my footstool. Where is the house that you will build me? A challenge. Where is the place of my rest? தேவன் இப்படியாய் சவால் விடுக்கிறார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கி இருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? All these things my hands have made, and all these things exist, says the Lord. But on this one will I look, on him who is poor and of a contrite spirit, and who trembles at my word. என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். God is omnipresent. தேவன் சர்வ வியாபகர். Then comes a question. அப்படி என்றால் நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது. Is God in hell also? அப்படி என்றால் தேவன் நரகத்திலும் இருக்கிறாரா? He does not dwell there. அவர் நரகத்தில் வசிப்பதில்லை. But he can visit that place for judgment. ஆனால் நியாயம் தீர்க்கும்படியாய் அந்த இடத்தையும் தேவன் சந்திப்பார். Turn with us to book of Amos, 9th chapter. ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் 9வது அத்தியாயத்திற்கு வேதத்தை திருப்புங்கள். We'll read verses 2 and 3. 2-3 வசனங்கள். Though they dig into hell, from there my hand shall take them. ஆமோஸ் 9:2 அவர்கள் பாதாள பரியந்தம் தோண்டி பதுங்கிக் கொண்டிருந்தாலும் என் கை அவ்விடத்திலிருந்து அவர்களை பிடித்து கொண்டு வரும். Though they climb up to heaven, from there I will bring them down. அவர்கள் வானபரியந்தம் ஏறினாலும் அவ்விடத்திலும் இருந்து அவர்களை இறங்க பண்ணுவேன். Though they hide themselves on top of Carmel, from there I will search and take them. அவர்கள் கர்மேலின் கொடுமுடியிலே ஒளிந்து கொண்டாலும் அங்கே அவர்களை தேடி பிடிப்பேன். Though they hide me from sight at the bottom of the sea, from there I will command the serpent and it shall bite them. அவர்கள் சமுத்திரத்தின் ஆழத்திலே போய் என் கண்களுக்கு மறைந்து கொண்டாலும் அங்கே அவர்களை கடிக்க பாம்புகளுக்கு கட்டளையிடுவேன். God does not dwell in hell. தேவன் நரகத்திலே வசிப்பதில்லை. But he can visit hell if necessary in order to execute judgment. ஆனால் தேவைப்பட்டால் நியாய தீர்ப்பை நிறைவேற்றும்படியாக அவர் நரகத்தையும் சந்திப்பார். The 5th point we need to understand as the attribute of God. 6வது தேவனுடைய குணாதிசயங்களிலே 5th point. 5வது குணாதிசயம், God is omniscient. தேவன் சர்வ ஞானி. 1 John 3rd chapter 20th words. If our heart condemns us, God is greater than our heart and knows all things. God knows all things. The omniscience of God. 1 யோவான் 3:20 நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராய் இருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். தேவன் சகலத்தையும் அறிந்தவர். தேவனுடைய சர்வ ஞானம். Book of Hebrews 4th chapter. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 4வது அத்தியாயம். Look at the 13th verse. 13வது வசனத்தை பாருங்கள். There is no creature hidden from his sight. All things are naked and open to the eyes of him to whom we must give account. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். David understood this truth and he has given us a very illustrative, practical and personal application. தாவீது இந்த சத்தியத்தை, இந்த உண்மையை மிகவும் நன்றாக விளங்கிக் கொண்டார். அந்த உண்மையை தன்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறையிலே எப்படி நடைமுறைப்படுத்தினார், அபியாசப்படுத்தினார் என்பதை எழுதி வைத்திருக்கிறார். All theology becomes our personal experience. That's the profit of studying theology. எல்லா இறையியலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே வாழ்க்கை முறையாக பிரதிபலிக்க வேண்டும். இதுதான் இறையியல் படிப்பதின் பயன். Psalm 139, the first 4 verses. Several of us know this by heart. சங்கீதம் 139 முதல் வசனங்கள் இது நம்மில் அநேகருக்கு மனப்பாடமாய் தெரியும். Oh Lord, you have searched me and known me. You know my sitting down, my rising up. You understand my thought afar off. You comprehend my path and my lying down, and are acquainted with all my ways. There is not a word in my tongue. Behold, Lord, you know it altogether. கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்தில் இருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே, இதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். You know, if you read the entire Psalm 139, you can give a title to that psalm like this.
ஒருவேளை நீங்கள் 139வது சங்கீதம் முழுவதையும் படித்தால் அதனுடைய சாராம்சத்தை இப்படியாக சொல்லலாம். God knows. தேவன் அறிவார். God knows. That's the title we can give to this long psalm. தேவன் அறிவார் என்பதை தான் இந்த சங்கீதத்தின் தலைப்பாக நாம் கொடுக்க முடியும். That knowledge of David led him to a heart-searching prayer which we very often use. இந்த தேவனுடைய இந்த ஞானம் தான் தேவன் தாவீது தன்னுடைய இருதயத்தை தற்பரிசனை சொல்லும்படியாக நடத்தினது. அந்த ஜெபத்தை நாம் அதிகமாக உபயோகப்படுத்துகிறோம். It is climaxed in the last two verses 23 and 24. 23 24வது வசனங்கள். Search me, O God, and know my heart. Try me and know my thoughts. See if there is any wicked way in me, and lead me in the way everlasting. தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். Yes, beloved, the knowledge of each of the attributes of God will enrich our personal walk and our personal life. ஆமாம் பிரியமானவர்களே, தேவனுடைய இந்த ஒவ்வொரு குணாதிசயங்களை நாம் தியானித்து படித்து அபியாசிக்கும் பொழுது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் நடைமுறையையும் அது அதிக வளமுள்ளதாக்குகிறது. Then there is a question. அப்பொழுது இன்னும் ஒரு கேள்வி. God knows everything. தேவனுக்கு தான் எல்லாம் தெரியுமே. But how does God say he will forget our sins? If somebody forgets our sins, then he cannot ever remember our sins. So he does not know that. ஒருவேளை அவர் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மறந்து விட்டேன் என்று எப்படி சொல்ல முடியும்? ஒருவேளை அவர் மறந்து விட்டார் என்றால் அவருக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது என்று தானே அர்த்தம். Now how do we say that God forgets our sins? அப்படி இருக்க தேவன் நம்முடைய பாவங்களை மறந்து விடுகிறார் என்று எப்படி சொல்ல முடியும்? Turn with me to book of Isaiah 43rd chapter. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலே 43வது அத்தியாயத்தை பாருங்கள். Look at the 25th verse. These are all some crucial theological truths that I am presenting to you. 25வது வசனம். இதெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான இறையியல் பாடங்கள். Even I am he who blots out your transgressions for my own sake, and I will not remember your sins. நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். What does it mean? அது இதனுடைய அர்த்தம் என்ன? It does not mean that God cannot remember our sins. தேவன் நம்முடைய பாவங்களை நினைவில் வைத்திருக்க முடியாது என்றல்ல. It only means that in our relationship with him he will not resurrect them again. அவர் நம்மோடு கொண்டிருக்கிற உறவிலே நம்முடைய பாவங்களை மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வதில்லை என்றுதான் அர்த்தம். But as far as man is concerned, ஆனால் மனிதனை பொறுத்தவரையில் you go and apologize to a person, that person will say I forgive you. ஒருவேளை ஒரு நபரிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டால் நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று சொல்லுவார். But he will not forget it. ஆனால் அதை மறக்கவே மாட்டார். At the next most opportune time he will bring it to remembrance and he will quote it against you. எப்பொழுது சரியான நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்திலே அதை நினைவுபடுத்துவார், அதை சொல்லியும் காண்பிப்பார். That's not so with God. ஆனால் தேவனோடு அப்படி அல்ல. Once he forgives, ஒரு முறை அவர் மன்னித்து விட்டால் he will not resurrect it again to remind us or condemn us. நம்மை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்காக அவர் அந்த பாவத்தை திரும்பவும் நினைவுபடுத்தவே மாட்டார். That is the meaning of saying that God does not remember our sins any longer. தேவன் நம்முடைய பாவத்தை நீ ஒருபொழுதும் நினையார் என்று சொல்வதின் அர்த்தம் அதுதான். Now the sixth attribute of God is omnipotent. தேவனுடைய 6வது குணாதிசயம், தேவன் சர்வ வல்லவர். Now there are so many references to the almightiness of God throughout the whole Bible. வேதாகமம் முழுவதிலும் தேவனுடைய சர்வ வல்லமையை குறிக்கின்ற अनेक வசன பகுதிகள் உண்டு. For example, Genesis 17:1, God spoke to Abraham, I am God Almighty. ஆதியாகமம் உதாரணத்திற்கு ஆதியாகமம் 17வது அத்தியாயம் 1வது வசனத்திலே தேவன் ஆபிரகாமோடு பேசும் பொழுது நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். And when God spoke to Jacob in 35th chapter of Genesis and the 11th verse, God said, I am God Almighty. ஆதியாகமம் 35 அத்தியாயம் 11வது வசனத்திலே யாக்கோபோடு பேசும் பொழுது அவர் நான் தேவனாய் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். Very recently, while I was browsing through my concordance, I came across a very interesting finding. இந்த முறை நான் சொல்ல அகராதியிலே வேத அகராதியிலே நான் பார்த்து கொண்டிருந்த பொழுது ஒரு சுவாரஸ்யமான ஒரு காரியத்தை கண்டுபிடித்தேன். The maximum number of reference to the almightiness of God in the whole Bible occurs in the book of Job. தேவனுடைய சர்வ வல்லமையை குறித்த அதிகமான குறிப்புகள்
முழு வேதாகமத்திலேயே யோபின் புத்தகத்தில் தான் வருகிறது. The most mysterious book in the Bible is book of Job. We know that. நம் வேதாகமத்திலேயே நாம் புரிந்து கொள்ள முடியாத ரகசியமான ஒரு புத்தகம் யோபின் புத்தகம் தான். But that most mysterious book of Job will be better understood if we have the background of the almightiness of God, that God can do anything. If that character is kept at the background, the picture emerges beautifully. இந்த புரிந்து கொள்ள முடியாத ரகசியமான இந்த புத்தகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய சர்வ வல்லமையை நாம் மனதின் பின்னணியில் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் சர்வ வல்லவர், அவர் செய்ய நினைத்தது எதுவும் தடைபட முடியாது, எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதை நாம் புரிந்து கொண்டால் இந்த ரகசியமான புத்தகத்தையும் நாம் விளங்கிக் கொள்ளலாம். So next time you study book of Job, have this as the theme, the almightiness of God, the omnipotence of God. Then there's a lot of puzzles in the Bible, it will just fall in place, especially in that book of Job. ஆகையினாலே அடுத்த முறை நீங்கள் வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது, விசேஷமாக யோபின் புத்தகத்தை வாசிக்கும் பொழுது, தேவனுடைய சர்வ வல்லமை, தேவன் அனைத்தையும் செய்யக்கூடியவர் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டால் வேதாகமத்தில் புரியாத பகுதிகள் எல்லாம் தானாகவே புரிய ஆரம்பிக்கும். Beloved, there is an oft repeated statement about this almightiness of God in the Bible. You know what that statement is? தேவனுடைய சர்வ வல்லமையை குறித்து அடிக்கடியாக அதிகம் சொல்லப்படுகிற ஒரு கூற்று ஒன்று வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். You know what it is? அது என்ன தெரியுமா? Nothing is impossible with God. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. First God said that to Sarah. முதலாவதாக தேவன் அதை சாராளுக்கு சொன்னார். And next God gave that promise to prophet Jeremiah. அடுத்தபடியாக தேவன் எரேமியா தீர்க்கதரிசிக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். Then God gave that promise through angel Gabriel to Mary. அடுத்ததாக காபிரியல் தூதன் மூலமாக மரியாளுக்கு இந்த செய்தியை கொடுத்தார். Then Jesus directly gave this promise to his disciples when they asked him about rich people entering the kingdom of heaven. Who then can be saved? Jesus said, with man this is impossible, but with God all things are possible. அடுத்தபடியாக ஐஸ்வரியவான் ரட்சிக்கப்படுவதை குறித்து சீடர்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கேட்டார்கள். அப்படி என்றால் ரட்சிக்க யார்தான் ரட்சிக்கப்படக்கூடும் என்று கேட்ட பொழுது இயேசு கிறிஸ்து தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி வாக்குத்தத்தமாக சொன்னார். For each of these four instances you leave some bracket parenthesis against whatever I have said, and when you get back home you take it as a home assignment, find out the references and you fill them up. நான் சொன்ன இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் எழுதி கொண்டு ஒரு பிராக்கெட் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் திரும்பி செல்லும் பொழுது இந்த பகுதிகள் எந்த வேத வசன பகுதியில் வருகிறது என்பதை வீட்டு பாடமாக வைத்து கண்டுபிடியுங்கள். So that itself will be a very encouraging and healthy exercise for you. இது உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு எக்சர்சைஸ், நல்ல ஒரு பாடமாக அமையும். And now the seventh attribute of God is invisible. தேவனுடைய ஏழாவது குணாதிசயம், தேவன் அதரிசனமானவர் அல்லது காணக்கூடாதவர். Now turn with us to John's Gospel, first chapter and 18th verse. யோவான் எழுதின நற்செய்தி நூலிலே முதலாவது அத்தியாயத்திலே 18வது வசனத்தை பாருங்கள். John 1:18. யோவான் 1:18. No one has seen God at any time. தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. The only begotten Son who is in the bosom of the Father, he has declared him. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். 1 Timothy first chapter and 17th verse. 1 தீமோத்தேயு முதலாவது அத்தியாயம் 17வது வசனம். 1 Timothy 1 and verse 17. 1 தீமோத்தேயு 1:17. Now the King eternal, immortal, invisible. நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமுள்ள ராஜனுமாய் இருக்கிறவர். 1 Timothy 6th chapter and 16th verse. அதே 1 தீமோத்தேயு 6வது அத்தியாயம் 16வது வசனம். Who alone has immortality, dwelling in unapproachable light, whom no man has seen or can see. ஒருவராய் சாவாமையுள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவனும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர். Now immediately after telling about the attribute of God, see how he goes into worship. He says, to him be honor, everlasting power. Amen. தேவனுடைய குணநலனை சொல்லி முடித்த அதே கணத்தில் பாருங்கள் அவர் எப்படி ஆராதனை செய்கிறார். அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமென். That is why whatever we are now learning will be for our lifetime worship, meaningfully and acceptably. ஆகையினால் தான் நாம் இங்கு கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள் எல்லாம் நம் வாழ்நாள் முழுவதும்
தேவனை ஆராதிக்கும்படியாக அவருக்கு உகந்ததான ஆராதனை நடத்தும்படியாக நம்மை நடத்த வேண்டும். 1 John 4th chapter and 12th verse. 1 யோவான் 4வது அத்தியாயம் 12வது வசனம். No one has seen God at any time. தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. Now this is what teaching is. This is what teaching is. இதுதான் போதிப்பது என்பது. இதுதான் உபதேசம். இதுதான் உபதேசம். Now this is a plainly taught doctrine in the Bible. இது வேதத்திலே வெளிப்படையான தெளிவாக போதிக்கப்படுகின்ற உபதேசம். There can be some experiences this side or that side which seem to contradict this, but we should not take it as a contradiction. On the face of this plain teaching, we should synchronize that passage. ஒரு இந்த தெளிவான உபதேசத்திற்கு முரண்படுகிற மாதிரியான சில அனுபவங்கள் அந்த பக்கத்திலும் இந்த பக்கத்திலும் நடந்திருக்கலாம். நாம் அதை கொண்டு இதை நாம் எடை போடாமல் இந்த தெளிவான உபதேசத்தின் அடிப்படையில் அந்த அனுபவங்களை புரிந்து கொள்ள வேண்டும். Look at Exodus, for example, 33rd chapter. உதாரணத்திற்கு யாத்திராகமம் 39வது அத்தியாயத்தை 33rd chapter 33வது அத்தியாயத்தை பாருங்கள். Look at the 11th verse. 33:11. The Lord spoke to Moses face to face as a man speaks to his friend. யாத்திராகமம் 33:11. ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். The same chapter come to the 20th verse. ஆனால் அதே அத்தியாயத்திலே 20வது வசனத்தை பாருங்கள். God told Moses, you cannot see my face, no man shall see me and live. நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்க கூடாது என்றார். In the 11th verse it says God spoke to Moses face to face. 11வது வசனத்திலே ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார் என்று சொல்லுகிறார். But in the 20th verse God himself says that you cannot see my face. If you see my face you cannot live. ஆனால் அதே அத்தியாயம் 20வது வசனத்திலே தேவனே சொல்லுகிறார், நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்க கூடாது. What does it mean? இதன் அர்த்தம் என்ன? We should not go from experience to doctrine. We should test experience on the face of the doctrine. இதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால், நாம் அனுபவத்தில் இருந்து ஒரு உபதேசத்தை கற்றுக்கொள்ள முடியாது, ஆனால் உபதேசத்தின் அடிப்படையில் தான் அனுபவத்தை சோதித்து பார்க்க வேண்டும். Even a biblical experience must be brought under the scrutiny of the clear teaching of the scriptures. வேதாகமத்தில் இருக்கக்கூடிய அனுபவங்களும் கூட வேதத்தில் தெளிவாக போதிக்கப்பட்டிருக்கிற உபதேசத்தின் கீழ் தான் வர வேண்டும். Yes, God never reveals or shows himself in his total essence to any human being. தேவன் தன்னுடைய முழு மகிமையையும் ஒரு மனிதருக்கும் ஒரு காலம் வெளிப்படுத்துவதில்லை. But he shows a little bit here and there through his created beings. ஆனால் தம்முடைய மகிமையினுடைய ஒரு சிறிய பாகத்தை தான் சிருஷ்டிப்பின் மூலமாய் வெளிப்படுத்தலாம். Jesus made it very clear. இயேசு கிறிஸ்து இதை தெளிவாக சொன்னார். God is a spirit. தேவன் ஆவியாய் இருக்கிறார். To whom did he say that? அதை யாருக்கு சொன்னார்? Jesus said it to the Samaritan woman. இதை சமாரிய ஸ்திரீக்கு ஆண்டவர் சொன்னார். When did he say that to Samaritan woman? அதை எப்பொழுது அந்த சமாரிய ஸ்திரீக்கு சொன்னார்? The Samaritan woman was talking about the place of worship. இந்த சமாரிய ஸ்திரீ ஒரு ஆராதனை செய்கிற இடத்தை குறித்து பேசினாள். She was talking about the sanctity of that mountain. அந்த மலையினுடைய தூய்மை பரிசுத்தத்தை குறித்து பேசினாள். And Jesus corrected her. அப்பொழுது இயேசு அவளை திருத்தினார். You cannot box or house the Lord God in a mountain. நீ தேவனாகிய கர்த்தரை ஒரு மலையிலே இருத்தி வைக்க முடியாது என்று சொன்னார். And Jesus said God is a spirit. அப்பொழுது அவர் சொன்னார், தேவன் ஆவியாய் இருக்கிறார். You cannot worship him ceremonially. நீ அவரை சடங்காச்சாரமாய் தொழுது கொள்ள முடியாது. He is a spirit, so you should worship him in spirit. அவர் ஆவியாய் இருக்கிறார், ஆகையால் நீ ஆவியோடு அவரை தொழுது கொள்ள வேண்டும். You know in what context Jesus brings that? When he was talking about that special places of worship, Jesus brought the truth. No, God has no dimension. You cannot house him. You cannot localize him. You cannot box him. He is a spirit. You must worship him in spirit. அந்த ஸ்திரீ தேவனை குறித்து ஒரு மலையிலே இருக்கிறார், அந்த மலையில் தான் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது இயேசுவானவர் அந்த ஸ்திரீயை திருத்தி, நீ தேவனை ஒரு இடத்தில் அடைத்து வைக்க முடியாது, இருத்தி வைக்க முடியாது, அவர் இந்த மலையிலோ அந்த மலையிலோ இல்லை, அவர் ஆவியாய் இருக்கிறார், நீர் அவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். That is why God is strictly against. Follow me carefully, those of us who are in India, we need to understand this truth once for and all thoroughly. பிரியமானவர்களே, ஆகையினாலே இப்பொழுது நான் சொல்ல போகிற சத்தியத்தை நன்கு கவனியுங்கள். அதிலும் இந்தியாவிலே இருக்கிற நாம் இந்த சத்தியத்தை முற்றும் முடிய இப்பொழுது அறிந்து கொள்ள வேண்டும். Why should we not have graven images?
ஏன் நாம் கையினால் செய்யப்பட்ட விக்கிரகங்களை உண்டாக்க கூடாது? Because God is spirit. ஏனென்றால் தேவன் ஆவியாயிருக்கிறார். And God is a jealous God. நம்முடைய தேவன் வைராக்கியமுள்ள எரிச்சலுள்ள தேவனாயிருக்கிறார். Turn with us to book of Exodus 20th chapter. யாத்திராகமம் புத்தகத்திலே 20வது அத்தியாயத்திற்கு Read from வாருங்கள். verse 4 to 6. 4வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும். You shall not make for yourself any carved image or any likeness of anything that is in heaven above, or that is in the earth beneath, or that is in the water under the earth. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்க You shall not bow down to them nor serve them. நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். 3 things God says against graven images. இந்த கையினால் செய்யப்பட்ட விக்கிரகங்களை குறித்து 3 காரியங்களை தேவன் சொல்லுகிறார். Number 1, முதலாவதாக don't make them. அவைகளை நீ செய்ய வேண்டாம், உண்டாக்க வேண்டாம். Number 2, இரண்டாவதாக don't bow down before them. அவைகளை நீ நமஸ்கரிக்க வேண்டாம். Number 3, மூன்றாவது don't serve them, don't go after them. அவைகளை நீ சேவிக்க வேண்டாம், அவைகளின் பின்னாக போக வேண்டாம். Where does it begin? இது எங்கே ஆரம்பிக்கிறது? It does not begin with bowing before it. அதன் முன்பாக தாழ விழுந்து நமஸ்கரிக்கிறதிலே ஆரம்பிக்கவில்லை. Where does it begin? அது எங்கே ஆரம்பிக்கிறது? It begins in making. அதை உண்டாக்குவதில் தான் ஆரம்பிக்கிறது. Once you make it, you begin to revere it. ஒரு நீங்க அந்த விக்கிரகத்தை உண்டாக்கினால் அதற்கு பயபக்தியை காண்பிக்க ஆரம்பிப்பீர்கள். And once you begin to revere it, you begin to go after it. அதற்கு பயபக்தி வந்து நமஸ்கரிக்க ஆரம்பித்தால் அதை சேவிக்கும்படியாய் பின் செல்வீர்கள். So backsliding or deviation always begins a little and then it goes off tangent, missing the mark by million miles. ஆகையினால் தான் முதற் கோணம் அது பெரிய முற்றும் கோணலாக அதும் குறியை தவறி வேற எங்கோ சென்று விடுகிறது. So God is different from everything he has created. தேவன் தாம் உண்டு பண்ணின மற்ற எல்லா சிருஷ்டிப்பில் இருந்தும் மாறுபட்டவராய் இருக்கிறார். We have to evangelize our non-Christian friends and tell them about the true God. நாம் நம்முடைய கிறிஸ்தவர் அல்லாத நண்பர்களை பார்த்து நம்முடைய தேவனை குறித்து சொல்ல வேண்டும். We must tell them why we believe that no graven images should ever be made. ஏன் கையினால் செய்யப்பட்ட விக்கிரகங்களை தேவனுக்கு பதிலாக உண்டாக்க கூடாது என்பதை நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். I am a jealous God. நான் வைராக்கியமுள்ள தேவனாய் இருக்கிறேன். You know, God is so angry with anyone who is trying to just give dimension to him. அவர் தனக்கு பரிமாணம் உண்டாக்குகிற யாரை குறித்தும் அவர் கோபமுள்ள எரிச்சலுள்ள தேவனாய் இருக்கிறார். Now this subject I have dealt with in complete detail in Sound Doctrine seminar number 1. இதை நான் முதலாம் ஆரோக்கிய உபதேச கருத்தரங்கிலே இதை குறித்து தெளிவாக விளக்கமாக சொல்லி இருக்கிறேன். So I have now given you 7 attributes of God. நான் இதுவரைக்கும் 7 தேவனுடைய குணநலன்களை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். I will call them as the absolute and unique characters of God. இது தேவனுக்கே உரித்தான சிறப்பான குணாதிசயங்கள் என்று சொல்லுவேன். Which means இதற்கு அர்த்தம் என்னவென்றால் we cannot have any share with those attributes. தேவனுடைய இந்த குணாதிசயங்களிலே நாம் எந்தவித பரிமாற்றமும் அவரோடு செய்ய முடியாது. These are called incommunicable attributes of God. இது தேவனிடத்திலிருந்து பகிர்ந்து கொள்ள முடியாத குணாதிசயங்கள் என்று சொல்லலாம். Understand that very carefully. இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். These are incommunicable attributes of God. இது தேவனுடைய பகிர்ந்து கொள்ள முடியாத பகிர்ந்து கொள்ள கூடாத குணாதிசயங்கள். That is exclusively God's prerogative. இது தேவனுக்கு மாத்திரமே உகந்ததான குணநலன்கள். He alone is eternal. அவர் மாத்திரம்தான் நித்தியமானவர். He alone is invisible. அவர் மாத்திரம்தான் அதரிசனமானவர். He alone is omniscient. அவர் மாத்திரம்தான் சர்வஞானி. Any day we cannot have a share with that. இதிலே எப்பொழுதாகிலும் எந்த நேரத்திலுமாக இதிலே நாம் பகிர்ந்து கொள்ளவே முடியாது. But there are some moral attributes of God. ஆனால் சில ஒழுக்க குணநலன்கள் தேவனுக்கு உண்டு. And in those moral characters we can have some sharing. ஆனால் அந்த ஒழுக்க குணநலன்களிலே நமக்கும் சில பங்கு கிடைக்கும். Take for example, உதாரணத்திற்காக God is faithful. தேவன் உண்மையுள்ளவர். God is truthful. தேவன் நம்பகமானவர். And we can be faithful and we can be truthful. We must be faithful and we must be truthful. நாமும் உண்மையுள்ளவர்களாக இருக்கலாம், நம்பகமானவர்களாக இருக்கலாம், அப்படித்தான் இருக்கவும் வேண்டும். Now turn with us to book of John 17th chapter. யோவான் நற்செய்தி நூலிலே 17வது அத்தியாயம். Look at the 3rd verse. 3வது வசனத்தை பாருங்கள். What does Jesus tell about God the Father? இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனை குறித்து என்ன சொல்லுகிறார் பாருங்கள். This is life eternal, that they may know you, the only true God. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும்
நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். The only true God. Jesus confesses it before his Father. இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக இப்படி அறிக்கையிடுகிறார், ஒன்றான மெய்தேவனாகிய உம்மை. 2 Timothy 2nd chapter. இரண்டாவது தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாவது நிருபம் 2வது அத்தியாயம். Look at the 13th verse. 13வது வசனத்தை பாருங்கள். If we are faithless, he still remains faithful. He cannot deny himself. நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். What does it mean? அதற்கு அர்த்தம் என்ன? Perfectly, basically speaking, God wants us to be faithful like him. தேவன் தம்மை போலவே நாமும் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று அடிப்படையிலே விரும்புகிறார். If we become unfaithful, God is not going to change his faithfulness. ஆனால் நாம் உண்மை இல்லாதவர்களாய் மாறும் பட்சத்தில் தேவனுடைய உண்மை தன்மை மாறப்போவதிலே அவர் மாற்றிக்கொள்ள மாட்டார். Another moral attribute of God, number 2. மற்றொரு தேவனுடைய ஒழுக்க குணநலன், God is good. தேவன் நல்லவர். A beautiful sentence, and there are so many choruses composed with that theme. They all really mean so much to our hearts. தேவன் நல்லவர் என்கிற இந்த ஒரு கருத்தை கொண்டு அநேக குறும்பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. You know, there came one young man to the Lord Jesus Christ. ஒரு வாலிபன் இயேசு கிறிஸ்துவண்டையிலே வந்தான். And he asked him a question. அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான். Good teacher, what must I do to inherit eternal life? நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும்? Jesus gave him a wonderful teaching. இயேசு கிறிஸ்து அவனுக்கு ஒரு நல்ல உபதேசத்தை கொடுத்தார். Why do you call me good? நீ என்னை நல்லவன் என்று சொல்லுவானே? There is only one person who is absolutely good, that is God the Father. பிதாவாகிய தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே என்றார். In other words, there Jesus was perfectly functioning in his full capacity as a human being, and he made the statement, God is absolutely good. இயேசு கிறிஸ்து அந்த பொழுதிலே முற்றிலுமாய் மனிதனாய் இருந்தார், மனித தன்மை உடையவராய் இருந்தார். ஆகையினால் தான் அந்த தன்மையிலே அவர் சொன்னார், தேவன் ஒருவர் மாத்திரம்தான் நல்லவர். Now there are some beautiful psalms which you are all very familiar with, but maybe in the context we should look at them. ஒருவேளை இதை குறித்ததான மிக அழகிய சங்கீதங்கள் உண்டு, இது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனாலும் இந்த சூழ்நிலையிலே அதை வாசிப்போம். Psalm 106 and verse 1. 106வது சங்கீதம் வசனம் 1. Praise the Lord. Oh, give thanks to the Lord, because he is good and his mercy endures forever. சங்கீதம் 106:1. அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. Come to the 107th Psalm. 107வது சங்கீதத்திற்கு வாருங்கள். Look at the first verse. முதலாவது வசனத்தை பாருங்கள். Oh, give thanks to the Lord, for he is good and his mercy endures forever. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. Now this is spread and sprinkled all over the scriptures. இந்த உண்மை வேதாகமம் முழுவதிலும் காணப்படுகிறது. The third moral character of God is love. மூன்றாவது தேவனுடைய ஒழுக்க குணநலன், தேவன் அன்பாகவே இருக்கிறார். Turn with us to 1 John 4th chapter and 8th verse. 1 யோவான் 5வது அத்தியாயம். 1 John 4th chapter and 8th verse. 1 யோவான் 4வது அத்தியாயம் 8வது வசனம். It says God is love. தேவன் அன்பாகவே இருக்கிறார். It does not say God is loving. தேவன் நேசிக்கிறார் என்று, தேவன் அன்பாக இருக்கிறார் என்று இல்லை. It does not say God is loving. தேவன் அன்பாக இருக்கிறார் என்று சொல்லவில்லை. It says God is love. தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார். What a beautiful translation in Tamil. எவ்வளவு அருமையாக தமிழில் மொழியாக்கம் செய்திருக்கிறார். You know, I can say I am loving. நான் நேசிக்கிறேன், நான் அன்பாக இருக்கிறேன் என்று சொல்லலாம். அன்பாக இருக்கிறேன் என்று சொல்லலாம். But I cannot say I am love. நான் அன்பாகவே இருக்கிறேன் என்று என்னால் சொல்ல முடியாது. See, that speaks about the absolute character of God. So the Tamil Bible translators have captured even that emphasis in the translation. தமிழிலே வேதாகமத்தை மொழியாக்கம் செய்தவர்கள் அந்த சிறப்பு அம்சத்தை சரியாக மொழியாக்கம் செய்து தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார்கள். The Father loves the Son and gave him all things. தேவன் குமாரனை நேசித்தார். Father loves the Son and gave him all things. பிதாவானவர் குமாரனில் அன்பு கூர்ந்து சகலத்தையும் அவருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். Turn with us to John 3rd chapter 35th verse. யோவான் 3வது அத்தியாயத்திலே
35th verse. 35வது வசனம். The Father loves the Son and has given all things into his hand. பிதாவானவர் குமாரனில் அன்பாயிருந்து எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். And come to 3rd chapter 16th verse. அதே 3வது அத்தியாயம் 16வது வசனம். God so loved the world that he gave his only begotten Son. தேவன் இவ்வளவா இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தார். Now relating to love of God there can be so many other characters. தேவனுடைய அன்பை குறித்து இன்னும் அதிகமான காரியங்களை சொல்லலாம். Mercy of God, mercy of God, தேவனுடைய இரக்கம், grace of God, தேவனுடைய கிருபை, patience of God, தேவனுடைய பொறுமை. These are all the manifestations of the absolute love of God. தேவனுடைய பரிபூரணமான அன்பின் வெளிப்பாடுகள் தான் இந்த குணங்கள். The fourth moral character of God, தேவனுடைய நான்காவது ஒழுக்க குணநலன், God is holy. தேவன் பரிசுத்தமானவர். No other character of God is so often repeated. தேவனுடைய வேறு எந்த குணாதிசயமும் இப்படி திரும்பவும் திரும்பவுமாய் சொல்லப்படவில்லை. In Isaiah 6:3, holy, holy, holy. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 6ஆம் அத்தியாயம் 3வது வசனம், தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி இருக்கிறது. Book of Revelation 4th chapter 8th words, holy, holy, holy. வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அத்தியாயம் 8வது வசனம், தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். Again and again both in the Old Testament and New Testament God says, be holy because I am holy. அதை போலவே பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். Another word for holiness is the righteousness of God. பரிசுத்தத்தின் மற்றொரு விளக்கம் தேவனுடைய நீதி. Now you can note down Romans 3rd chapter. Study the entire chapter of Romans 3 to understand the righteousness of God. ரோமருக்கு எழுதின நிருபத்திலே 3வது அத்தியாயத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 3வது அத்தியாயம் முழுவதிலும் தேவனுடைய நீதியை குறித்து எழுதி இருக்கிறது. It's a very interesting treatment of that crucial subject. It's a very interesting treatment of that crucial subject. இது ஒரு இந்த முக்கியமான கருத்தினுடைய விளக்கம் அந்த அத்தியாயத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. Now the fifth character we can think about God is jealous. தேவனுடைய ஒழுக்க குணநலன்களிலே 5வது தேவன் வைராக்கியம் உள்ளவர். எரிச்சல் அல்லது எரிச்சல் உள்ளவர் என்று சொல்லலாம். What does it mean? அதற்கு அர்த்தம் என்ன? He is not an irritable person. அவர் எதற்கெடுத்தாலும் சல்லுன்னு விழுறவர் கிடையாது. அவர் எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுகிற தேவன் அல்ல. He is not an irritable personality. God is a jealous God does not mean his irritability. ஒருவேளை தேவன் எரிச்சல் உள்ளவர் என்று சொல்லி இருக்கிறதுனாலே தேவன் எல்லாவற்றிற்கும் எரிந்து விழுகிறவர் என்று அர்த்தம் அல்ல. What it means is he always protects his honor. அவர் தம்முடைய மகிமையை குறித்து எப்பொழுதும் வைராக்கியம் உள்ளவராய் இருக்கிறார். He will say, I am the Lord, I will not share my glory with another. அவர் நான் தேவனாகிய கர்த்தர் என்னுடைய மகிமையை வேறொருவருக்கும் கொடேன் என்று சொல்லுவார். And that is where the subject of the wrath or the anger of God is developed. இந்த இடத்தில் தான் தேவனுடைய கோபாக்கினை என்கிறதான காரியத்தை நாம் பார்க்கிறோம். What is the theme of the book of Romans? ரோமருக்கு எழுதின நிருபத்தினுடைய கருத்து என்ன? Justification by faith. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்பதுதான். But do you know something? ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? The maximum number of reference to the wrath of God is given in book of Romans. தேவனுடைய கோபாக்கினியை குறித்ததான கோபத்தை குறித்ததான அதிகமான குறிப்புகள் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் தான் இருக்கிறது. You can note down. இதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 1:18 ரோமருக்கு எழுதின நிருபம் 1வது அத்தியாயம் 18வது வசனம். 2:5 2வது அத்தியாயம் 5வது வசனம். 5:9 5வது அத்தியாயம் 9வது வசனம். 9th chapter 22nd verse. 9வது அத்தியாயம் 22 வசனம். See the righteousness of God and the wrath of God both revealed together in this book of justification by faith. You know what a beautiful balance and blending. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லுகிற இந்த புத்தகத்தில் தானே தேவனுடைய நீதியையும் தேவனுடைய கோபத்தையும் சரிசமமாக இணைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. No, that's the way that apostle has been treating some of the vital theological subjects. இது போன்ற முக்கியமான இறையியல் தத்துவங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வளவு அருமையாக நமக்கு விளக்குகிறார். Now 5 characters are God's absolute characters which we cannot share. தேவன் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியாத தேவனுக்கே உரித்ததான 7 குணாதிசயங்களை நாம் பார்த்தோம். And 5 characters which we can reflect in our lives. ஆனால் அவருடைய குணங்கள்
5 குணங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கக்கூடிய 5 குணங்களை பார்த்தோம். But all these 12 truths must control and influence our life. இந்த 12 குணாதிசயங்களும் நம்முடைய வாழ்க்கையின் மீது ஆதிக்கம் செலுத்துவதாக இருக்க வேண்டும். Understand it carefully. இதை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். The 7 attributes we cannot have a share. இந்த முதல் சொல்லப்பட்ட 7 குணாதிசயங்களிலே நமக்கு ஒரு பங்கும் பாகமும் கிடையாது. But the 5 characters which are the moral characters of God, we can have a share. ஆனால் தேவனுடைய ஒழுக்க குணநலன்களிலே நமக்கும் பங்கு உண்டு. But all the 12 characters should influence and impact our lifestyle. ஆனால் இந்த 12 குணநலன்களும் நம்முடைய வாழ்க்கையை பாதிக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையின் மீது அதிகாரம் செலுத்துவதாக இருக்க வேண்டும். We'll put all these 12 characters together and see how they should reflect in our Christian walk. நம்முடைய இந்த தேவனுடைய இந்த 12 குணாதிசயங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி இருக்க வேண்டும், எப்படி பிரதிபலிக்க வேண்டும் என்பதை ஒன்றாக பார்ப்போம். Number 1, God is independent. முதலாவதாக தேவன் எதையும் சார்ந்திரார். So what does it mean? இதனுடைய விளக்கம் என்ன? இதற்கு அர்த்தம் என்ன? Never boast before God. தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்டாதே. Never exalt yourself before God. தேவனுக்கு முன்பாக ஒருபோதும் உன்னை உயர்த்தாதே. Number 2, இரண்டாவதாக God is unchangeable. தேவன் மாறாதவராக இருக்கிறார். So what should we do? ஆகையினால எப்படி இருக்க வேண்டும்? Never doubt his promises. அவருடைய வாக்குத்தத்தங்களை ஒருபோதும் சந்தேகிக்காதீர்கள். Number 3, மூன்றாவதாக God is eternal. தேவன் நித்தியமானவர். Therefore never lose your hope. ஆகையினால் ஒருபோதும் நம்பிக்கையை இழந்து போகாதிருங்கள். Lesson number 4, நான்காவது பாடம், God is omnipresent. தேவன் சர்வ வியாபகர். Never doubt his presence. அவருடைய பிரசன்னத்தை ஒருபோதும் சந்தேகிக்காதிருங்கள். Number 5, God is omniscient. தேவன் சர்வ ஞானி. Never try to hide anything from him. அவரிடத்திலிருந்து எதையும் மறைத்து வைக்காதிருங்கள். God is omnipotent. தேவன் சர்வ வல்லவர். Therefore never limit his power. ஆகையினால் அவருடைய வல்லமையை மட்டுப்படுத்தாதீர்கள். Number 7, God is invisible. தேவன் அதரிசனமானவர். Therefore never make any graven image. ஆகையினாலே உங்களுக்கென்று யாதொரு விக்கிரகத்தையும் உண்டாக்காதிருங்கள். Number 8, God is faithful. தேவன் உண்மையுள்ளவர். Never question him. அவரை கேள்வி கேட்காதிருங்கள். God is good. தேவன் நல்லவர். Never charge him with any wrong or evil. ஆகையால் அவர் மீது நாம் அவர் கெட்டவர் என்றோ தீமையானதை செய்கிறவர் என்றோ பழி சுமத்தாதிருங்கள். God is love. தேவன் அன்பாகவே இருக்கிறார். Never accuse him of partiality. அவர் பட்சபாதம் உள்ளவர் என்று குற்றம் சாட்டாதிருங்கள். God is holy. தேவன் பரிசுத்தர். Never think he will approve sin. அவர் பாவத்தை எப்படியாவது அங்கீகரிப்பார் என்று எதிர்பார்க்காதிருங்கள். Finally, God is jealous. தேவன் எரிச்சலுள்ள தேவனாய் இருக்கிறார். Never divert his honor to anyone. அவருடைய மகிமையை வேறு யாருக்கும் திசை திருப்பாதிருங்கள். In other words, வேறு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், all doctrinal study must lead us to a life of godliness. உபதேசத்தை குறித்த நம்முடைய பாடங்கள் அனைத்தும் தேவ பயபக்தி உள்ள வாழ்க்கைக்கு நேராக நம்மை நடத்த வேண்டும். Turn with me to 1 Timothy 6th chapter. 1 தீமோத்தேயு 6வது அத்தியாயத்திற்கு வாருங்கள். Look at the 3rd verse. 3வது வசனம். What does it say? அது என்ன சொல்லுகிறது? Doctrine according to godliness. 1 தீமோத்தேயு 6:3 ஆரோக்கியமான தேவ பக்திக்கேற்ற உபதேசங்கள். You know, ultimately doctrine should lead us to the way of life. It should affect our walk with God. உபதேசத்தை குறித்த பாடங்கள் அனைத்தும் தேவ பயபக்தியுள்ள வாழ்க்கைக்கு நேராக நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். But what is the tragedy today? ஆனால் இன்றைக்குள்ள ஒரு பரிதாபகரமான நிலைமை என்ன? Many theologians are not believers. அநேக இறையியல் வல்லுனர்கள் விசுவாசிக்கிறதில்லை. And many believers are not theologians. அநேக விசுவாசிகளும் இறையியல் காரியங்களை உபதேசங்களை கற்றுக்கொள்ளுகிறதில்லை. Are you able to understand? நான் சொல்லுகிறது உங்களுக்கு புரிகிறதா?
இறையியலர் பலர் விசுவாசிகள் அல்ல, விசுவாசிகள் பலர் இறையியலர் அல்ல. See, that is the tragedy of today. இன்றைய நாளின் பரிதாபகரமான நிலை இதுதான். Believers must be theologians. விசுவாசிகள் இறையியலராய் இருக்க வேண்டும். And theologians must become believers. இறையியலர்கள் விசுவாசிகளாக வேண்டும். Now when that tragedy is sorted out, in all our Bible colleges and seminaries and churches, there will be a spiritual awakening. இப்படிப்பட்ட காரியம் நடக்கும் பொழுது மாத்திரம்தான் நம்முடைய இறையியல் கல்லூரிகளிலும் சபைகளிலும் ஒரு பெரிய ஆவிக்குரிய எழுப்புதல் உண்டாகும். There should be no dichotomy between these two, believers and theologians. It must come together. விசுவாசிகளுக்கும் இறையியலர்களுக்கும் நடுவில் இருக்கிறதான பிளவு மாற வேண்டும், அவர்கள் ஒன்றாய் வர வேண்டும். How can it happen? இது எப்படி நடக்க முடியும்? Theologians, though he may be a theological college professor, he must cry before God and say the sinner's prayer, Lord, be merciful to me a sinner. He must be born again, and every person who is born again should study theology. ஒருவேளை ஒரு பெரிய இறையியல் வல்லுநராய் இருக்கலாம், விரிவுரையாளராய் இருக்கலாம், ஆனால் அவரும் அந்த ஜெபம், ஆண்டவரே பாவியாகிய என் மீது கிருபையாயிரும் என்று சொல்லுகிறதான ஜெபத்தை கண்ணீரோடு ஏறெடுக்க வேண்டும். அதை போலவே விசுவாசிகளாய் இருக்கிறவர்களும் இறையியல் தத்துவத்தை வேதத்தின் வெளிச்சத்திலே படிக்க வேண்டும். One will lead to the other. That is what is usually patterned in the Bible. ஒரு காரியம் விசுவாசம் இறையியல் தத்துவத்தை படிக்கும்படியாய் நம்மை நடத்த வேண்டும். இப்படித்தான் வேதத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. Now you are able to understand the purpose of this program clearly. இப்பொழுது இந்த கருத்தரங்கினுடைய நோக்கம் நமக்கு தெளிவாக தெரிகிறது. We should always maintain the clear difference between the incommunicable attributes of God and the communicable attributes of God. நாம் அனைவரும் தேவனிடத்திலிருந்து பகிர்ந்து கொள்ள முடியாத குணாதிசயங்களுக்கும் தேவன் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய குணாதிசயங்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை உணர்ந்து அதை பாதுகாக்க வேண்டும். You know why I said that? ஏன் இதை சொல்லுகிறேன் தெரியுமா? God became man. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். தேவன் மனிதனானார். தேவன் மனிதனானார். Man can never become God. ஆனால் மனிதன் எப்பொழுதுமே தேவனாக முடியாது. Now this is a very crucial truth, especially in the Indian religious context. இன்றைக்கு இந்திய தத்துவ ஞானத்திலே இது முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். God became man. தேவன் மனிதனானார். Man can never become God. ஆனால் மனிதன் ஒரு பொழுதும் தெய்வமாக முடியாது. Even in eternity, ஒருவேளை நித்தியத்திற்கு போன பிறகும், when we are glorified, நாம் மகிமை அடைந்த பிறகுமே, we shall be like him. That's all. நாம் அவரை போல் ஆவோம், அவ்வளவுதான். No, we never become God when we go to heaven also. நாம் பரலோகத்துக்கு போய்விட்டால் உடனே நாம் தேவனாக மாறி விடுவோம் என்று நினைக்க கூடாது. Turn with me to 2 Corinthians 3rd chapter. கொரிந்தியருக்கு எழுதின 2வது நிருபத்திற்கு வாருங்கள். I am again targeting another false doctrine here. நான் மற்றொரு கள்ளோபதேசத்தை குறிவைத்து இதை சொல்லுகிறேன். 2 Corinthians 3rd chapter. 2 கொரிந்தியர் 3வது அத்தியாயம். Look at the 18th verse. 18வது வசனத்தை பாருங்கள். We all with unveiled face beholding as in a mirror the glory of the Lord are being transformed into the same image, glory to glory. We are just glowing into the image of God. We never become God himself. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். நாம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து தேவனுடைய சாயலாக மறுரூபப்படுகிறோமே தவிர தேவனாக மாறுவதில்லை. Because this image we lost in the Garden of Eden when Adam committed that sin. ஆதாம் பாவத்திலே விழுந்த போது தேவனுடைய இந்த சாயலை தான் நாம் இழந்து போய்விட்டோம். That's what the Bible says. அதைத்தான் வேதாகமம் சொல்லுகிறது. All have sinned and come short of the glory of God. நாம் அனைவரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் போனோம், அற்றவர்களாய், இழந்தவர்களாய். We all committed sin and we lost the glory of God, or the image of God. நாம் அனைவரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் தேவனுடைய சாயலை நாம் இழந்து போனோம். What is the problem with the prosperity doctrine? இன்றைக்கு இந்த வளவாழ்வு உபதேசத்தினுடைய மிக பெரும் பிரச்சனை என்ன? What is the problem of the positive faith movements? இந்த சாதக அறிக்கை, சாதக விசுவாச
இயக்கத்தினுடைய பிரச்சனை என்ன? They teach that every believer can become a small god. அவர்கள் கற்றுக் கொடுக்கிற பாடம் ஒவ்வொரு விசுவாசியும் ஒரு குட்டி தெய்வம் என்பதுதான். They say that we are all small gods. நாம் எல்லாரும் குட்டி தெய்வங்கள் என்று போதிக்கிறார்கள். If you very carefully read those books, you can understand that. Casual reader will miss that out, but that is at the root of the doctrine. நீங்கள் ஒருவேளை இதை சாதாரணமாக படிக்கிறவர்கள் அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகத்தில் இதை காண முடியாது. ஆனால் நீங்கள் தெளிவாக படிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த உபதேசம் தான் அவர்களுடைய மூல உபதேசமாக வெளிப்படுகிறது. It is not a novel doctrine. இது ஒரு புதிய உபதேசம் அல்ல. This doctrine began in the Garden of Eden. இது ஏதேன் தோட்டத்திலேயே உண்டான பழைய உபதேசம் தான். That is what that old serpent told as a lie to first man and first woman. அந்த பழைய சர்ப்பமானது, ஆதியிலே இருந்த சர்ப்பமானது முதல் மனிதனுக்கும் மனுஷிக்கும் சொன்னதான உபதேசம் இதுதான். You shall be like gods. நீங்கள் தேவனை போல் ஆவீர்கள். So that is the lie they told them. இதுதான் அவன் சொன்ன பொய். Did they become like God? அவர்கள் தேவனை போல் ஆகி இருந்தார். Later on God says they have become like one of us. Pardon? Afterwards God said they have become like one of us. தேவன் கூட சொன்னார் இவர்கள் நம்மில் ஒருவரை போல் ஆகி விட்டார்கள். What does it mean? அதனுடைய அர்த்தம் என்ன? In that particular aspect of knowing good and evil, they got that knowledge. நன்மை தீமை அறிகிற அறிவிலே இவர்கள் நம்மை போல் ஒருவரை போல் ஆகி விட்டார்கள் என்று தான் சொன்னார். Not in absolute value. ஆனால் முற்றும் முடிய முழுமையாக தேவனை போல் மாறவில்லை. Not in the absolute good sense of God's character. தேவனை போல முற்றிலும் முடிய அவர்கள் மாறவில்லை. That is why the Bible says, ஆகையினால் தான் வேதாகமம் சொல்லுகிறது, while we were without strength, நாம் பலவீனர்களாய் இருக்கும் போதே, we are not able to do what we want to do. நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு நமக்கு பலன் இல்லை. We want to do good, but we are not able to do good. நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம், ஆனால் நன்மை செய்ய நமக்கு பலன் இல்லை. So while we were without strength, நாம் பலவீனர்களாய் இருக்கும் பொழுதே, பலமில்லாமல் இருக்கும் பொழுதே, Christ died for us. கிறிஸ்து நமக்காய் மரித்தார். See, that's the beautiful thing, that our inability, what we are not able to do, Christ has to come and help us to just give us that glory. நாம் எதை செய்ய முடியாமல் பலனற்றவர்களாய் திக்கற்றவர்களாய் இருந்தோமோ அந்த நேரத்தில் தானே கிறிஸ்து வந்து நமக்காக மரித்து அந்த காரியத்தை செய்தார். If you fail to understand this truth, இந்த சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள தவறினால், you will be led to Hinduism. நாம் இந்துத்துவத்திற்கு நேராக நடத்தப்படுவோம். What is Hinduism? இந்துத்துவம் என்ன சொல்லுகிறது? Everyone is part of God. நாம் அனைவருமே கடவுளுடைய ஒரு பாகம்தான். Everyone, everyone is a part of God. ஒவ்வொருவரும் தேவனுடைய ஒரு பகுதி என்று சொல்லுகிறார்கள். That is why every man is called a Brahman. ஆகையினால் தான் ஒவ்வொருவரையும் பிரம்மன் என்று அழைக்கிறார்கள். It is like drops in the sea. You know, each is a Brahman and each is a drop. They all make the sea, the ocean. இது பெரிய சமுத்திரம். பிரம்மன் என்பது பெரிய சமுத்திரத்தை போல நாம் அனைவரும் அதிலே சேருகிற ஒவ்வொரு துளி தண்ணீர் என்று சொல்லுகிறார்கள். So in whatever way the Brahman manifests himself as gods and goddesses, you can worship. That is how that word polytheism came into Hinduism. எல்லாமே இந்த பிரம்மத்துடைய பாகங்கள் தான். அதுவும் கடவுள், அனைவரும் கடவுள் தான். ஆகையினால் தான் அநேக தெய்வங்களை வணங்குகிற பழக்கமும் அங்கு ஏற்பட்டது. You see how carefully you should be in understanding what the Bible teaches, so that you can give a proper gospel to your non-Christian friends. வேதம் என்ன சொல்லுகிறது, எதை போதிக்கிறது என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொண்டால்தான் நாம் கிறிஸ்துவை அறியாத நம்முடைய நண்பர்களுக்கு நாம் எதை விசுவாசிக்கிறோம் என்பதை தெளிவாக சொல்ல முடியும். Now with this we will move on to the second of the 7 oneness doctrines. இந்த ஒருமைப்பாட்டு கருத்துகளில் இரண்டாவது பாகத்திற்கு நாம் இப்பொழுது கடந்து செல்லுவோம்.